வெல்கம் டு தமிழ் கேர்ள்ஸ் சேனல். இன்றைக்கி இந்த சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்பிஓவில் நான் வித்ட்ரா பண்ண அமௌண்ட்டு எவ்வளோது, இப்போ எவ்வளோ ரிசீவ் ஆகிருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வித்ட்ரா பண்ணது 5 ஆகஸ்ட் மாதம் வித்ட்ரா பண்ணேன். 13,223 ரூபா நான் வித்ட்ரா பண்ணது. எனக்கு ரிசீவ் ஆனது 11,260 ரூபா. எனக்கு இவ்வளோ அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ ரெக்வஸ்ட் கொடுத்தேன் அப்படிங்கிற வீடியோ 4 days முன்னாடி நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே போடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த ஜாபில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you so much. Support my channel. Subscribe please.